ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க டிஎன் டெட் 2025 பேப்பர் 2 தமிழ் மாடல் கொஷின் பேப்பர் 4 தான் பார்க்க போகிறோம். கொஷின்ஸ் பாருங்கள். உயிருக்கு இணையான இன்பத் தமிழுக்கு டேஷ் என்று பெயர். அமுது என்று பெயர். உயிருக்கு இணையான இன்பத் தமிழுக்கு டேஷ் என்று பெயர். அமுது என்று பெயர். புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான டேஷ் போன்றது தமிழ். வேல் போன்றது தமிழ். புகழ் மிகுந்த புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்றது தமிழ். இன்பத் தமிழ் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான டேஷ் போன்றதாகும். நீர் போன்றதாகும். இன்பத் தமிழ் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றதாகும். இன்பத் தமிழ் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் டேஷ் போன்றது, தேன் போன்றது. இன்பத் தமிழ் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்யும் தேன் போன்றது. நிருமித்த என்ற சொல்லின் பொருள் உருவாக்கிய. நிருமித்த என்ற சொல்லின் பொருள் உருவாக்கிய. இன்பம் கூட்டல் தமிழ் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இன்பத் தமிழ். இன்பம் கூட்டல் தமிழ் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இன்பத் தமிழ். பைந்தமிழ் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பசுமை கூட்டல் தமிழ். பைந்தமிழ் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பசுமை கூட்டல் தமிழ். தாய்மொழியில் படித்தால் டேஷ் அடையலாம், மேன்மை அடையலாம். தாய்மொழியில் படித்தால் டேஷ் அடையலாம், மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கிவிட்டது, மேதினி சுருங்கிவிட்டது. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஷ் சுருங்கிவிட்டது, மேதினி சுருங்கிவிட்டது. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் தமிழ். செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் தமிழ். பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் கூட்டல் அகற்றும். பொய் அகற்றும் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் கூட்டல் அகற்றும். பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாட்டிருக்கும். பாட்டு கூட்டல் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாட்டிருக்கும். எட்டு கூட்டல் திசை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எட்டு திசை. எட்டு கூட்டல் திசை என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எட்டு திசை. தமிழ் டேஷ் அகற்றும் மொழி, பொய்யை அகற்றும் மொழி. தமிழ் டேஷ் அகற்றும் மொழி, பொய்யை அகற்றும் மொழி. தமிழ் மனத்தின் டேஷ் நீக்கும் மொழியாகும், அறியாமையை நீக்கும் மொழியாகும். தமிழ் மனத்தின் அறியாமையை நீக்கும் மொழியாகும். இன்பம் தரும் டேஷ் நிறைந்த மொழி தமிழ், பாடல்கள் நிறைந்த மொழி தமிழ். இன்பம் தரும் டேஷ் நிறைந்த மொழி தமிழ், பாடல்கள் நிறைந்த மொழி தமிழ். உயர்ந்த டேஷ் தருவது தமிழ்மொழி ஆகும், அறத்தை தருவது தமிழ்மொழி ஆகும். உயர்ந்த டேஷ் தருவது தமிழ்மொழி ஆகும், அறத்தை தருவது தமிழ்மொழி ஆகும். ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் கடல் கோள். ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் கடல் கோள். பூட்டறுக்கும் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பூட்டு கூட்டல் அறுக்கும். பூட்டறுக்கும் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பூட்டு கூட்டல் அறுக்கும். இன்பம் கூட்டல் பாட்டு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இன்பப் பாட்டு. இன்பம் கூட்டல் பாட்டு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் இன்பப் பாட்டு. கழுத்தில் சூடுவது தார். கழுத்தில் சூடுவது தார். கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. வெண்குடை எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வெண்மை கூட்டல் குடை. வெண்குடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வெண்மை கூட்டல் குடை. பொற்கோட்டு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொன் கூட்டல் கோட்டு. பொற்கோட்டு
என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொன் கூட்டல் கோட்டு. கொங்கு கூட்டல் அலர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கொங்கலர். கொங்கு கூட்டல் அலர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கொங்கலர். அவன் கூட்டல் அழிபோல் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அவனழிபோல். அவன் கூட்டல் அழிபோல் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அவனழிபோல். திங்கள் என்னும் சொல்லின் பொருள் நிலவு. திங்கள் என்னும் சொல்லின் பொருள் நிலவு. மேரு என்னும் சொல்லின் பொருள் இமயமலை. மேரு என்னும் சொல்லின் பெயர் பொருள் இமயமலை. வானிலிருந்து பொழிந்து மக்களை காப்பது மழை. வானிலிருந்து பொழிந்து மக்களை காப்பது மழை. காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் சோழ மன்னன். காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் சோழ மன்னன். அங்கண் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அம் கூட்டல் கண். அங்கண் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அம் கூட்டல் கண். ஆனை கூட்டல் சக்கரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆனை சக்கரம். ஆனை கூட்டல் சக்கரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆனை சக்கரம். கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. கிணறு என்பதை குறிக்கும் சொல் கேணி. சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்மை கூட்டல் மாடங்கள். நன்மாடங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்மை கூட்டல் மாடங்கள். நிலத்தினிடையே எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நிலத்தின் கூட்டல் இடையே. நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நிலத்தின் கூட்டல் இடையே. முத்து கூட்டல் சுடர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முத்துச்சுடர். முத்து கூட்டல் சுடர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முத்துச்சுடர். நிலா கூட்டல் ஒளி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலா ஒளி. நிலா கூட்டல் ஒளி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலா ஒளி. கவிதை வழியாக டேஷ் உணர்வை ஊட்டியவர் பாரதியார். விடுதலை உணர்வை ஊட்டியவர் பாரதியார். கவிதை வழியாக டேஷ் உணர்வை ஊட்டியவர் பாரதியார். விடுதலை உணர்வை ஊட்டியவர் பாரதியார். நன்றி.